என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னை வருத்தி கொண்டு உனது முழு பாரத்தை நீ சுமக்காதே, அதை என் மீது சுமத்திவிட்டு மகிழ்ச்சியாக இரு. அப்பா, நீங்கள் தினமும் ஆறுதலாக என்னிடம் வினவுகின்றீர்கள். எப்போது எனது துயரங்கள் தீரும் என்று தெரியவில்லை. நான் பட்ட வலிகள், எனது மன அழுத்தம், நான் பட்ட அவமானங்கள், என்னை மற்றவர்கள் நடத்திய விதம், நானும் எனது பிள்ளைகளும் பட்ட துயரங்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. குழந்தா, அனைத்தையும் நான் அறிவேன். அது கூட தெரியாமல் நான் இங்கில்லை. எது நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்துவிட்டார். நம்பிக்கையை இழந்து விடாதே. அதனால்தான் என்னிடத்தில் இப்படி வினவிக் கொண்டிருக்கின்றார். யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்கின்றார். அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையான அன்பும் பாசமும் இருப்பினும் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை நம்புகின்ற அவர்கள்தான் பாவம். அப்படி இருப்பவர்களை குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நான் அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லை என புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும் என்று விட்டுவிடு. எதற்கும் செவிசாய்க்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகின்றார்கள். உன்னை அதிலிருந்து விடுவிக்கவில்லை என்றால் நீ என்னிடம் வினவிக்கொண்டும் வினாக்களை கேட்டுக்கொண்டும் இருக்க முடியாது. யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் பிள்ளைகளை கண்டிக்கவோ அடிக்கவோ திட்டவோ எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. உங்களை படைத்தவனும் காப்பவனும் நான். யாராவது கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்களின் செயல்கள் சாம்பலாகி போகும். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னை அனைத்திலும் இருந்து முழுவதுமாக நான் விடுவிப்பேன். கலங்காதே, காத்திரு. உனது கைகள் ஓங்க போகின்றது. இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய, நிம்மதியான, மகிழ்ச்சியான, வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாக என் வாயிலிருந்து கேட்பார். சொன்னால் சொன்னபடி நடக்கும் குழந்தையே. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்யாதே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். எதை இழந்தாலும் வருந்தாதே. ஏதாவது ஒரு வகையில் நீ இழந்ததை விட சிறந்த ஒன்றை உன்னிடம் வந்து சேர்ப்பேன். கலங்காதே தங்கமே, நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். இறைவனிடம் பேசு. உன் சுவாசம் சீராக இருக்கும். இறைவனோடு நடந்து செல். வலிமையாக இருப்பார். இறைவனுக்காக காத்திரு. உனது நேரம் சிறப்பாக இருக்கும். இறைவனை முழுமையாக நம்பு. நீ எப்போதும் வாழ்வில் வெற்றி பெறுவாய். உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நீ இப்போது வாழப் போகும் வாழ்க்கை மன நிம்மதியை மட்டுமே தரும். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் என் கைவிரலை நீ விரைவில் உணர்ந்து கொள்வாய். வெற்றியின் படிகளை சொல்கின்றேன் கேள். முதலாவது தோல்வி, இரண்டாவது அவமானம், மூன்றாவது உழைப்பு, நான்காவது நம்பிக்கை, ஐந்தாவது விடாமுயற்சி, கடைசியில் தான் வெற்றி குழந்தையே. கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்பிக்கையை சோதித்தாலும் உனையின்றி வேறில்லை. நீகே கதி என்று நீ நினைத்த நொடிப்பொழுதில் கை கொடுக்க நான் வருவேன் குழந்தையே. பூரண நம்பிக்கையோடு தினமும் என் புதியை தண்ணீரில் கலந்து அருந்தி கொண்டிரு. உன் உடல் சார்ந்த பிரச்சனையை விரைவில் குணமடைய செய்வேன். கலங்காதே. சாய் என்ற பெயரை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். விரைவில் அற்புதங்கள் நடக்கும். அதுவரை சற்று அமைதியாக இரு. நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு குழந்தையே. மனதில் நம்பிக்கையோடு இரு. உனது எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். சந்தேகமே வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகின்றேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி நல்லது மட்டுமே நடக்கும் குழந்தையே. எத்தனையோ சரிவுகளில் இருந்து இதுவரை நான் விழுந்து விடாமல் நிற்பது
என் சாயப்பா என் அருகில் இருப்பதால் தான் என்று என் மீது இவ்வளவு பிரியம் கொண்ட உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனம் மட்டும் இருந்துவிட்டால் உலகத்தில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாருமே இருக்க முடியாது. வாழ்க்கையில் இருந்து சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நமக்கு நல்லது குழந்தையே. சில நிலத்திற்காக அல்ல, தன்மானத்திற்காக துரோகத்தை விட மிக கூடியது போலி அன்பிற்கு அடிமையாக இருந்தோம் என உணரும் தருணம்தான். அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, ஒருவரை பின்பற்று. ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொன்றை கற்றுக்கொள். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைந்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பில்லாமல் போய்விடும். சிறு சிறு வார்த்தைகள் கற்றுக் கொடுத்து விடுகின்றது. விட்டுக் கொடுப்பதை மாற்றி விலகி நிற்பதற்கு, என்றோ செய்த நன்மைக்கு இன்று கிடைக்கும் பரிசுக்கு பெயர்தான் அதிர்ஷ்டம், என்றோ செய்த தீமைக்கு இன்று கிடைக்கும் தண்டனைத்தான் விதி. நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றாய். உன் கர்மா முடிந்து விட்டது குழந்தையே. நீ கொடிக்கட்டி பறக்கப் போகின்றாய். வாழ்க்கை ஒரு ஓவியம் அல்ல, திரும்ப திரும்ப வரைவதற்கு அது ஒரு சிற்பம். செதுக்கினால் செதுக்கியதுதான். கடந்த காலத்தை நீங்கள் கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உங்களை கைவிட்டுவிடும். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாக மன நிம்மதியுடன் வாழுங்கள். எதிர்காலம் நிச்சயம் உங்களை பிரகாசமாக வரவேற்கும். விட்டு விலக மனமில்லை என்றாலும் விட்டு விடுங்கள். சில நேரங்களில் விலகலும் புரிதலை தரலாம். யாரையும் எதையும் ஆழமாக நேசிப்பதும் ஆழமாக யோசிப்பதுமே பல துன்பங்களுக்கு காரணம். பார்ப்பவன் ஆயிரம் சொல்லட்டும், படைத்தவனுக்கு தெரியும் நீ யார் என்று. உன் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறியே தீரும். உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். உள்ளங்கையில் தாங்கும் உறவு வேண்டாம். உள்ளத்தை நோகடிக்காமல் பார்த்து கொள்ளும் உறவு போதும் குழந்தையே. நெருங்கி நின்று கல்லாக தெரிவதை விட சற்று விலகி நின்று நிலவாக ஒளிரலாம். வேண்டும் என்பதை விட வேண்டாம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். உள்ளமாவது மீண்டும் மீண்டும் உடையாமல் இருக்க இறைவனிடம் நம்முடைய சிறந்த பிரார்த்தனை என்பது இறைவனின் நற்குணங்களுக்கு ஏற்ப நம்மை நாமே வடிவமைத்துக் கொள்வதாகும். கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான். பெற்றோரை மதியாதவன் மற்றோரால் விழுந்து போவான். இது தெய்வ வாக்கு. ஆரம்பத்தில் சிரமமாக இருக்கும், முயற்சித்தான் இறுதியில் சிறப்பான வெற்றியை தேடித்தரப்போகின்றது. தளராதை குழந்தையே, உண்மையாக பேச கற்றுக்கொள். உண்மையை பேசு. ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்கும், பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை ஒருபோதும் பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள் தான் குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமலேயே இருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே, நல்லது நடக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொன்னால் நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்திலேயே சிறந்தவன் நீதான். இதை எப்போதும் நம்பு. தவறுகள் மட்டும் தண்டனைக்குரிய குற்றமல்ல. நேசிக்கும் மனதை அலட்சியம் செய்வதும் அலைக்கழிப்பதும் கூட தண்டனைக்குரிய குற்றம்தான். என் தங்கமே, ஒரு முறை பேச இருமுறை யோசி. எதுவும் சில காலம்தான். ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, ஆனால் வெற்றி பெறக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உன் நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. உலகத்தை தாங்கும் பூமியே உன் காலடியில் தான் இருக்கின்றது என்பதை மறந்து போகாதே. சிந்தனை செய்ய நினைப்பதை செய். யாரையும் நம்பாதே, உன்னை மட்டும் நம்பு. விழாமல் வாழ்ந்தேன் என்பது பெருமையல்ல, விழுந்தாலும் எழுந்தேன் என்பதை பெருமை குழந்தை. வாழ்வது ஒரே முறை, அதை உனக்காக சற்று வாழ். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் வாழ்க்கையில் ஜெயித்ததே இல்லை. நாம் கேட்காமலேயே இத்தனை இன்பங்களை அள்ளித்தந்த இறைவன் நாம் கேட்கும் சிலவற்றை தருவதில்லை. நமக்கு எதனை எப்போது தர வேண்டும் என்று அவன் நன்கறிவான். நேரம் பார்த்து அவன் தருவது தான் நமக்கு சிறந்ததாக இருக்கும் என்று ஏற்றுக்கொண்டு நன்றியுடன் வாழ்வதே நமது கடமையாகும். உழைப்பு உண்மையாக இருந்தால்
உயர்வுத்தானே தேடி வரும். மகிழ்ச்சியை விட மறதைத்தான் தேவைப்படுகின்றது நிம்மதியாக வாழ்வதற்கு. என் பதிலுக்காகவும் உத்தரவுக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றா. உனது வேலைகளை தயங்காமல் தொடங்கு. வெற்றி உனக்கே செல்வமே. உன் அருகில் வந்துவிட்டேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் நிம்மதிக்கான வழிகளை சொல்கின்றேன் கேள். நல்லவனுக்கு விட்டு கொடு, கெட்டவனை விட்டுவிடு. நம்மை பற்றி பிற நல்லவிதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை விரும்பாதே. உங்கள் இயல்பு மாறாமல் இருங்கள். படைத்தவனுக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னும் ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக காத்திருக்கும். கலங்காதே, எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். என்னிடம் நீ எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். உன் சாகியின் பொற்பாதம் சரணடைந்தா தீராத வினைகள் தீர்ந்துவிடும். மாறாத சாபங்கள் மறைந்துவிடும். வாராத வாழ்க்கை வந்துவிடும். வையகமே சொர்க்கமாய் மாறிவிடும். குழந்தையே, வாழ்க்கையை வாழ வேண்டுமா? உன் மீது அடுத்தவர்கள் கொடுக்கும் விமர்சனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடு. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. குழந்தையே, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். தூக்கி போட்டால் துவண்டு விடாதே, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான ஒரு நாள் வரும், அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். என் வைரமே, மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தா அதை தவறாய் புரிந்து கொள்கின்றார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் கொள். துன்பங்கள் வருவது உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வார். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நானே அமைத்து தருகின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.